ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பி பாசிட்டிவ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல் ரெசிபி அப்படின்னா நாட்டுக்கோழி சூப். இந்த கிளைமேட்டுக்கு எல்லாத்துக்கும் ஜலதோஷம் பிடிச்சிருது இல்லையா? ஸோ இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாட்டுக்கோழி சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் 2 ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்குங்க. இப்போ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவு சோம்பு, அப்புறம் 1 ஸ்பூன் அளவு சீரகம், 2 ஒரே அளவு எடுத்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஆயிலில் நல்லா குக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10-12 சின்ன வெங்காயத்தை எடுத்து 2 நறுக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே ஃப்ரை பண்ணுங்கள். இந்த கிளைமேட்டுக்கு சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஜலதோஷந்தாங்க. இந்த மாதிரி நாட்டுக்கோழி சூப் அடிக்கடி வச்சு குடிக்கிறதுனால சீக்கிரமாக ஜலதோஷத்திலிருந்து விடுபடலாங்க. குழந்தைகளும் விரும்பி விரும்பி குடிப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட சேர்த்துக்குங்க. இஞ்சியும் பூண்டும் பார்த்திங்கன்னா நார்மலாகவே சளிக்கு ரொம்பவே நல்லது. இதனோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்க. இந்த நாட்டுக்கோழி சூப் பார்த்திங்கன்னா தொண்டை வலி, அப்புறம் சளி, இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு நிவாரணியாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ நறுக்கி வச்ச தக்காளி பழத்தை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. அடுத்து நம்ம சூப்புக்கு தேவையான மசாலா பவுடர் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அப்புறம் 1/2 ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவு சீரகப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு 2.25 ஸ்பூன் அளவு பெப்பர் தூளை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் தான் சூப்புக்கு ரொம்ப ஸ்பெஷல். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் 150 கிராம் நாட்டுக்கோழி எடுத்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகட்டும், அது வரையிலும் நல்லா கலந்து விடுங்க. மிக்ஸ் ஆன அப்புறமா நம்ம சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். 150 கிராம் சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா 3.5 கிளாஸ் அளவு தண்ணி அளவாக இருக்கும். சவுத் இந்தியாவில் ஃபேமஸான இந்த சூப் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களோட பசியை நல்லா தூண்டும். அது மட்டும் இல்லைங்க, இது நல்ல எதிர்ப்பு சக்தியை நல்லா வலுவாக செய்யும். ஸோ இப்போ நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. கொஞ்ச நேரம் இது பாயில் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இது லைட்டாக கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா குக்கர் மூடியை போட்டு மூடிடுங்க. இப்போ 5 விசில் அளவுக்கு விட்டிங்கன்னா நம்மளோட சிக்கன் சூப் ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா 5 விசில் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் என்னங்க, எப்பவும் போல் லிட்டை ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி தலையை தூவி அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான் சுட சுட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே பி பாசிட்டிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.